வணக்கம் மக்களே. அதாவது நம்ம ஸ்னீஸ் அப்படிங்கிற வார்த்தையை கேள்விப்பட்டிருப்போம். SNEEZE ஸ்னீஸுங்கிற வார்த்தையை கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஸ்னீஸுங்கிற வார்த்தையை முதல்ல ஃப்னீஸ்ன்னு கூப்பிட்டாங்கன்னு சொன்னவங்களால நம்ப முடியுமா? இதை FNEEZE ஃப்னீஸ் அப்படின்னு கூப்பிடுவாங்க, அல்லது FNESE ஃப்னீஸ் இப்படின்னு கூப்பிடுவாங்களாம். ஸோ இது ஆக்ஸ்ஃபோர்ட் டிக்ஷனரியில் தான் முதல்ல இந்த ஃப்னீஸுங்கிற வார்த்தையை சொன்னாங்களாம். பட் ஆக்ஸ்ஃபோர்ட் டிக்ஷனரியில் தப்பாக ரீட் பண்ணதாலே இல்லை தப்பாக பிரிண்ட் பண்ணதாலே ஸ்னீஸ்ன்னு பிரிண்ட் பண்ணிட்டாங்களாம். ஸோ இதனால் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே இதை ஸ்னீஸ்ன்னு கூப்பிட்டு இந்த ஒரு ஸ்னீஸுங்கிற வார்த்தை நம்ம எல்லாருக்குமே அடாப்ட் ஆனதுனால ஆக்ஸ்ஃபோர்ட் டிக்ஷனரி அப்படியே ஸ்னீஸ்ன்னே விட்டுட்டாங்களாம்.